Hi friends, last time non-veg lovers-க்கு ஏற்ற மாதிரி நண்டு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லியிருந்தேன். இந்த டைம் வெஜிடேரியன் லவர்ஸ்க்கு சளி இருமல் கிளியர் பண்ணுற மாதிரி ஃப்ரெஷ்ஷான தூதுவளை ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தூதுவளை செடி. செடியோட பார்ட்ஸ் ஒவ்வொன்றும் தனித்தனியாக பித்தம், கபம், ஆஸ்மா, புற்றுநோய், அஜீரணம் போன்ற நோயை குணப்படுத்துகிற தன்மை இருக்குது. தூதுவளை இலை கிடைக்காதவங்க மற்ற இன்க்ரீடியன்ஸ் வச்சு பெப்பர் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு இந்த ரெசிபி பண்ணலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் 5லிருந்து 10 எடுத்துக்கலாம். பூண்டும் அதே அளவு எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கருவேப்பிலை எடுத்துக்கலாம். பெப்பர் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஜீரகம் பெப்பரோட அளவுலேருந்து பாதி அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். கொத்தமல்லி 1 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு 1 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இந்த ஸ்டெப் ஆப்ஷனல். வரமிளகாய் 3 எடுத்துக்கலாம். 1 தாளிக்கிறதுக்கு, மீதி 2 அரைக்கிறதுக்கு. இதுக்கு பதிலாக பச்சை மிளகாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் புளி அளவாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தாளிக்க கடலெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன். அடுத்து தூதுவளை இலை. நான் இப்போ எடுத்துருக்கிற இன்க்ரீடியன்ஸ் அளவுக்கு 15 இலைகள் சேர்த்தா போதும். அதுக்கு மேலே சேர்த்திங்கன்னா கசப்பாயிடும். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு இல்லைன்னா கடலைப்பருப்பு, கரைக்கிறதுக்கு தக்காளி, இதோட கொத்தமல்லி, உப்பு, பெருங்காயம் எடுத்துக்கலாம். வெங்காயம், பூண்டு, வரமிளகா, தனியா, ஜீரகம், மிளகு, துவரம்பருப்பு இது எல்லாமே கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட தூதுவளை இலையை சேர்த்துக்கலாம். இதையும் அரைச்சி எடுத்துடலாம். தனியாக எடுத்து வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு முன்னாடி புளியை நல்லா ஊற வச்சு அதோட தண்ணி எடுத்து தக்காளியை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். தக்காளியை கரைச்சி வச்சு புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இது கூட தேவைப்படுற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருந்ததை இது கூட கலந்து விட்டுடலாம். தூதுவளையில் இருக்கிற கால்சியம் போன்ஸ், டீத்தை ஸ்ட்ராங்காக வச்சுருக்கோம். இது வீசிங், டான்சில்ஸ், ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸை கூட படிப்படியாக குணப்படுத்தும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ரசத்தை கொதிக்க விட்டுறலாம். கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுறலாம். 10 செகண்ட் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ரசத்தை சூடாக குடிக்கலாம். சூடான சாப்பாட்டில் இதை சேர்த்து சாப்பிட்டோன்னா சீக்கிரமாக சளி, இருமல் குணமாகும். இந்த இலை இல்லாதவங்க நாட்டு மருந்து கடையில் தூதுவளை பொடி வாங்கி தேன் கூட குழைத்து ஒரு நாளைக்கு 2 டைம் சாப்பிட்டு வந்தோன்னா சீக்கிரமாக சளி குணமாயிரும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். ஸ்ரீ மோனா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.